இப்போ நீங்கள் எக்ஸாஸ்ட் நோட் கேளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. செல்லம் தள்ளிவை ஃபோனை அந்த காட்டு. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது வீண் போகுமா இல்லைன்னா பயன் தருமான்னு சொல்லி இப்போ பார்த்துருவோமா. இப்போ அந்த உருள் சவுண்டு கேட்கலீங்க. ஆஹா ஆஹா ஆஹா, இப்போதான்ப்பா எக்ஸாஸ்ட் நோட் சூப்பராக இருக்குது. அம்மா போய்ட்டு பாய். இப்போ ரொம்ப செட்டில்டாக இருக்காங்க. ஓகேம்மா பாய். செல்குட்டி பாய். பத்திரம் திரும்பி வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன். ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் வருவேன் இதுக்கப்புறம். ஆஹா ஆஹா ஆஹா, வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு த்ராட்டில் பண்ணி காட்டுறேன்.